தற்போதைய உடனுக்குடன் நேரலை. ஆலங்குடியில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக வானக்கன்காடு கிராமத்தில் 25,000க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்திருக்கின்றன. உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக வானக்கன்காடு கிராமத்தில் 25,000க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் வேரோடு முறிந்து சாய்ந்திருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு புதுக்கோட்டையிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க. வணக்கம் சிக்கந்தர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு காற்று இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்த நிலையில் வானக்கன்காடு கிராமம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சாகுபடி செய்யப்பட்டு அறுவடைக்கு தயாராக வாழைத்தாருடன் நின்ற 25,000க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சாய்ந்துள்ளதால் வாழை மரத்தை நடவு செய்த விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இன்னும் சில நாட்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை மரங்களை ஏற்கனவே வியாபாரிகள் வந்து பார்த்துவிட்டு சென்ற நிலையில் தற்போது திடீரென்ற சூறைக்காற்றுடன் கொட்டிய மழையால் வாழை மரங்கள் சாய்ந்து சேதமடைந்துள்ளது. ஒரு வாழை மரத்திற்கு 250 ரூபாய் வரை செலவு செய்துள்ள நிலையில் தங்களுடைய வாழ்வாதாரம் இழந்து தவிப்பதாகவும் உடனடியாக அரசு அதிகாரிகள் சேதமடைந்து வாழை மரங்களை பார்வையிட்டு உரிய நிவாரணம் பெற்று தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல் பல்வேறு பகுதிகளில் பலா மரங்களும் சாய்ந்துள்ளது. மேலும் மரங்கள் விழுந்தாலும் பலத்த காற்றுடன் மின் கம்பிகள் அருந்து நேற்று மாலை 6 மணி முதல் வானக்கன்காடு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தற்போது வரை மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் அறந்த மின்கம்பிகள் சரி செய்யும் பணிகளும் நடந்து வருகின்றன. மழைக்காலங்களில் மழை பெய்யும் என்று எண்ணி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விவசாயிகள் எடுப்பார்கள். கோடை காலத்தில் கோடை மழை பெய்யும். ஆனால் இது போன்ற பலத்த காற்றுடன் கனமழை பெய்ய வாய்ப்பு இல்லை, சூறைக்காற்று அடிக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நேற்று இரவு சூறைக்காற்றுடன் மழை பெய்ததால் வாழை மரம் உள்ளிட்ட பல்வேறு மரங்கள் சாய்ந்து சேதமடைந்ததால் அப்பகுதி விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். சிக்கந்தர், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி இளையராஜா.